ஒருநாள் சிவபெருமான் தியானத்தில் இருந்தபோது அவரது மனைவி பார்வதி தேவி அவருடன் விளையாட நினைத்தார். பின்னாலிருந்து வந்து அவரின் கண்களை தன் இரு கைகளாலும் மூடினார். சிவபெருமானின் வலது கண் சூரியனையும் இடது கண் சந்திரனையும் குறிக்கிறது. இதனால் பிரபஞ்சம் இருளில் மூழ்கி எங்கும் குழப்பமான சூழ்நிலை உருவானது. உடனே சிவபெருமான் தனது நெற்றியில் மூன்றாவது கண்ணை தனது தெய்வீக சக்திகளால் உருவாக்கினார். மேலும் நெருப்பின் வெப்பத்தால் பார்வதி தேவியின் கைகளில் வியர்த்தது. வியர்வை சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவரின் சக்திகளுடன் இணைந்து அந்தகா என்ற அவர்களின் குழந்தையாக மாறியது. இதனால் தான் சிவபெருமானை நாம் திரிலோசன் என்று அழைக்கிறோம். திரிலோசன் என்றால் மூன்று கண்களை உடையவர் என்று பொருள்.